போய் வரகு எடுத்துட்டு வந்துருவோம். ஆமா லட்சகனே, சீக்கிரம் போய் வரகு எடுத்துட்டு வந்தாதான் சட்டு புட்டுன்னு கூட்டாஞ்சோறு செய்யலாம். சோனி, அரிசி பருப்புலாம் இருக்குல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லல்ல? அரிசி பருப்புலாம் இருக்குல்ல சதீஷ். சரி, அப்ப சின்ன பொண்ணு பூமாரியும் காய்கறி வாங்கி எடுத்துட்டு வந்தப்புறம் வெட்டி ரெடி பண்ணி வைங்க. நாங்க அதுக்குள்ள போயிட்டு வரகு எடுத்துட்டு வந்துடுறோம். அங்க சின்ன பொண்ண பாரு, ஏதோ தோட்டத்து ஓனர் மாதிரி போயிட்டு இருக்கா. அங்க போறது திருடுறதுக்கு. சரி, நாங்க போய் வரகு பறிக்கிட்டு வரோம். சரில சதீஷ். சதீஷ், பார்த்து வரவு பிறகு வேலைக்குள்ள பாம்பு கும்பலா இருக்கும். ஆமாடா சதீஷ், கவனமா போய் எடுத்துட்டு வாங்க ரெண்டு பேரும். சரி சரி. சந்தியா, இவனு ரெண்டு பேரும் வரவு பிறக்க போயிட்டானுவேன், அவளும் ரெண்டு பேரும் காய்கறி பிறக்க போயிட்டாவ. இப்போ நம்ம என்ன பண்றது? நம்ம வரதுக்கு காத்து இருக்க வேண்டியதுதான். இதுல இப்படி உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பூமாரியும் சின்ன பொண்ணு கூடயும் போய் நம்மளும் காய்கறி பறிச்சுட்டு வரலாம்ல. சரி சோனி, அப்ப நம்ம ரெண்டு பேரும் போவோமா? பூமாரி சின்ன பொண்ணு கூட நம்மளும் காய்கறி பறிச்சுட்டு வரலாம். சூப்பர் சந்தியா, வா போலாம். இன்னைக்குதான் நீ என் பேச்ச கேட்டு வந்திருக்காப்பா சந்தியா. சரி சரி, வாயை மூடிட்டு வா போலாம். ஆமா சதீஷ், நிறைய வரவு கிடக்கல, நல்லா காஞ்சி கிடக்குது எல்லாம். விறகு கண்ட இடத்துல குத்த போதுல சதீஷ், அதுல போய் ஏறி உட்கார்ந்துருக்க. அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாத ஜெகனே, சீக்கிரம் வரவிடு. ஆஹா, இந்த வரகுலாம் ரொம்ப நாளா இதுல கிடக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள பாம்பு பூராம் பூச்சின்னு எதனா இருக்க போதுல. எந்திரில ஒழுங்கா, சொன்னா கேளு. எனக்கு எல்லாம் தெரியும் ஜெகனே, நீ வரவு பிறக்கல. நாங்கலாம் ஓடுற பாம்பையே ஒத்த கையால பிடிப்போம். ஆஹா, அப்படியா? சரி சரி. சதீஷ், ஒரு கட்டு பறக்கி முடிச்சு கட்டி வச்சாச்சு. இன்னொரு கட்டு உனக்கு மட்டும் தான் பறக்கணும் இன்னும். சரி சரி, அதுவும் பறக்கி கட்டி வை, நான் தூக்கிட்டு வரேன். நீயும் பறக்குவாளா சதீஷ்? ஐயோ பாம்பு. என்னடா சதீஷ் இந்த முழி முழிக்கிற? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருல சதீஷ். என்ன இவன் பேய கண்டவன் மாதிரி பயந்து முழிக்கிறான்? ஐயோ பாம்பு. ஏல சதீஷ், எப்படியாவது வந்துருல. ஏல ஜெகன், இந்த பாம்பை பார்க்க சின்ன பொண்ணுக்கு அக்கா மாதிரி இருக்குல. ஏல சதீஷ், இந்த ரணகளத்துல ஏல அந்த பாம்பை கலாச்சிட்டு இருக்க? கலாய்க்கல சதீஷ், என்ன பண்ணனே தெரியல. சரி சதீஷ், நீ எப்படியே அசையாம இரு. நான் தோட்டத்துல யாராவது நிக்கவளான்னு பார்த்து கூப்பிட்டுட்டு ஓடியாரேன். ஏல ஜெகன், நீ வர்றதுக்குள்ள நான் பாடி ஆயிடுவேல. இந்த சின்ன பொண்ணு தங்கச்சி கண்டிப்பா நீ போட்டு தள்ளிடுவா. சரி, நான் சீக்கிரம் போய் கூப்பிட்டுட்டு ஓடியாரேன், நீ அப்படியே இரு. ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே, தயவு செய்து ஓடு பாம்பே. ஐயோ, இது இந்த இடத்த விட்டு போகாது போலயே. அந்த பாம்பு என்ன கீழே இறங்கி போகுது. அப்படியே போயிரு பாம்பு, ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன உயிரோட விட்டுரு ப்ளீஸ். உனக்கு பால் முட்டை எல்லாம் ஊத்துறேன், ப்ளீஸ் போயிரு. எனக்கு பால் ஊத்த வச்சிடாத. ஐயோ, மறுபடியும் பக்கத்துல வருதே. சின்ன பொண்ணு, அங்க சதீஷா பாம்பு கொத்த போகுது, கொஞ்சம் சீக்கிரம் ஓடியா ஓடியா. இந்த ஜெகன் அங்க கத்துறத பார்த்தா அந்த பாம்பு டென்ஷன் ஆகி இப்பவே நம்மள போட்டு தள்ளிரும் போல இருக்கே. அப்படியே ஜெகனே, கட்டை எடுத்துட்டு வரட்டா?